ஓம் சாய்ராம். எனதருமை பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே உனது வாழ்க்கைக்கு நல்லது. எதுவும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதை உணர்ந்து கொள். ஆனால் உன்னை காயப்படுத்தும் எந்த ஒரு நிகழ்விற்கும் ஒரு அர்த்தம் உள்ளது என்பதை புரிந்து கொள். நான் பல முறை உனக்கு எச்சரித்துள்ளேன், யார் மீதும் பாசம் வைக்காதே என்று. நீ உண்மையான பாசத்தை தான் வைப்பாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் இல்லையே. அவர்கள் உன்னை உபயோகப்படுத்திக் கொள்வார்களே தவிர உன் மீது உண்மையான அன்போடு சிரித்து பழகப் போவதில்லை. யார் எப்படி இருந்தாலும் நீயும் யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. அழாதே, உன் மீது எந்த தவறும் இல்லை. நீ கண்டிப்புடன் நடக்க வேண்டிய இடத்தில் கண்டிப்பாக நடக்காமல் இலகிய மனதுடன் பாசம் வைத்து விட்டாய். காலம் செல்ல செல்லதான் உன் மகத்துவம் தெரிய வரும் அவர்களுக்கு. பணம் இருந்தால்தான் உன்னை 4 பேர் மதிப்பார்கள் என்றால் அந்த மானம் கெட்ட மரியாதை உனக்கு தேவையில்லை. தவறாக எழுதியது பேனாவாக இருந்தாலும் எல்லோரும் காகிதத்தை தானே கிழித்து போடுகிறார்கள். அப்படித்தான் சில பேர் ஒருவர் தப்பு பண்ணினால் இன்னொருத்தர்கிட்ட தான் குற்றம் கண்டுபிடிப்பார்கள். உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனை போல் வாழ நினைக்கிறாய்? உன் திறமையை மற்றவரோடு ஒப்பிடாதே. உன்னை காயப்படுத்தும் விஷயத்தில் இருந்து நீயே தானாக விலகிவிடு. அது வேலை பார்க்கும் இடமானாலும் சரி, அது உறவுகளானாலும் சரி, அது நட்பானாலும் சரி. இந்த வேலை இல்லை என்றால் வருமானத்திற்கு என்ன செய்வது என்று யோசித்து காயப்படுத்துபவர்களிடமே மீண்டும் சென்று உன் மனதை காயப்படுத்தி கொண்டால், உன் மனதை காயப்படுத்துவது பாவச் செயல். அதை மீண்டும் செய்யாதே. ஏன் நான் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அதற்குத்தான் நான் முன்பே கூறியிருந்தேன், உனது வருமானத்திற்கு உண்டான வாழ்க்கையை வாழ பழகு என்று. நிம்மதி உன்னை கட்டி அணைக்கும். போனது போகட்டும், இனியாவது நல்வழியில் செல். இன்று கந்தரின் சஷ்டி திதி. முருகனின் இந்த வேலை தொடு. இன்னும் 2 மணி நேரத்தில் முருகர் உனக்கான நல்வழியை காண்பித்து உனது மிக பெரிய தேவை ஒன்றை பூர்த்தி செய்வார். இது என் சத்திய வாக்கு பிள்ளையே. இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன்னருகில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.